without the color orange. Orange is a special color unlike any other. It's the second color of the rainbow. It will never be the same without the color orange. Orange juice for you, orange fruit for me. Orange cat so fat, orange bright to see. It's the second color of the rainbow. It will never be the same without the color orange. It's the second color of the rainbow. It will never be the same. It's the second color of the rainbow, and the world will never be the same without the color orange. Without the color orange. Orange, color orange. அனைவருக்கும் என்னுடைய நீல வணக்கம். நான் இங்கு நம்ம தேசிய கொடியை பற்றி பேச வந்துள்ளேன். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 22ஆம் தேதி தேசிய கொடி தினம் கொண்டாடப்படுகிறது. நம்ம தேசிய கொடியை வடிவமைத்தவர் விஞ்ஞானி ஐயா. மூன்று நிறங்கள். நம்ம தேசிய கொடி மூன்று நிறங்களை கொண்டது. அது தனி நூலினால் மட்டுமே நெய்யப்பட்டது. மூன்று நிறங்களில் காவி நிறம் வீரத்தையும், வெள்ளை நிறம் அமைதியையும், பச்சை நிறம் பசுமையையும் குறிக்கும். வெள்ளை நிறத்தின் நடுவே அசோக சக்கரம் நீல நிறத்தில் இருக்கும். சிறப்பு தினங்களில் பள்ளிகள், கல்லூரிகள், அரசாங்கங்களில் தன் தேசிய கொடியை ஏற்றி தன் மண்ணிற்கு பெருமை சேர்ப்பர். நாமளோ நம்ம தேசிய கொடியை நம்புவோர் பருவத்தை நம் நாட்டிற்கு பெருமை கொள்ளச் செய்வோம். வாருங்கய்யா, வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். Here we go round the mulberry bush, mulberry bush, mulberry bush. Here we go round the mulberry bush so early in the morning. This is the way we wash our face, wash our face, wash our face. This is the way we wash our face so early in the morning. This is the way we comb our hair, comb our hair, comb our hair. This is the way we comb our hair so early in the morning. Here we go round the mulberry bush, mulberry bush, mulberry bush. Here we go round the mulberry bush so early in the morning. This is the way we brush our teeth, brush our teeth, brush our teeth. This is the way we brush our teeth so early in the morning. This is the way we put on our clothes, put on our clothes, put on our clothes. This is the way we put on our clothes so early in the morning. Here we go round the mulberry bush, mulberry bush, mulberry bush. Here we go round the mulberry bush so early in the morning. This is the way we march to school, March to school, march to school. This is the way we march to school on a cold and frosty morning. Come on, children, go faster and faster. That's it.
வயக்காடு பாவச்சா வந்தாடு ஆசைக்கார பயலோடு அன்பாட்ட கொண்டாடு தலைபோதும் மேற்காட்டில் தாயோட கைப்பாரு வெள்ளந்தி சிரிப்பால விளக்கேத்தோ நம்மூரு ஏரோடும் மன்னத்தான தீர நீ பூசு பொங்கப்பாறைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு பொங்கப்பாறைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு ஆசைக்காடு வயக்காடு பாவச்சா வந்தாடு ஆசைக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு இருந்தாலவே மெய் கூசிடும் இந்த காத்து இல்லையே மண் வாசனை மலர் வாசனை சுகம் போலவே பர்ஃபியூமில் இல்லையே பாலோடு வெப்பம் குச்சி தள்ளீட்டி கொள்ளலாம் கூல் ட்ரிங்க்ஸ் மறந்து கொஞ்சம் தோணுன்னலா வெள்ளாட்டம் குட்டி போல தோவாட்டம் போடலாம் கீபோர்டு கட்டம் தாண்டி கிளி போலாகலாம்
3, 4, 5, 6, 7, 8. வரவு எட்டணா செலவு பத்தணா அதிகம் ரெண்டணா கடைசியில் துந்தனா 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 நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தா நிம்மதி இருக்காது ஐயா நிம்மதி இருக்காது அளவுக்கு மேலே ஆசை வந்தா உள்ளதும் நிலைக்காது அம்மா உள்ளதும் நிலைக்காது வாடகை சோபா 20 ரூபா விலைக்கு வாங்கினா 30 ரூபா வரவு எட்டணா செலவு பத்தணா அதிகம் ரெண்டணா கடைசியில் துந்தனா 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 யானையை போலே போனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா ஜீரணமாகாது யானையை போலே போனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா ஜீரணமாகாது பட்டால் தெரியும் பழசும் புதுசும், கெட்டால் தெரியும்